ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபன்னி காய். சாரி எப்படி பண்ணுறது ஃபன்னி காய். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, எப்படி கூகுள் இமேஜை நம்ம டவுன்லோட் பண்ணி தான் பார்க்குறோம். சரி, ஓகே. அது க்ரோம்குள்ளே முதல்ல போய்க்கலாம். வீடியோவில் போயிருங்க. க்ரோம்குள்ளே போயிட்டு உங்களுக்கு எந்த இமேஜ் வேணுமோ அதை நான் போட்டுட்டேன். ஹெச்டி குவாலிட்டி எந்த மாதிரி குவாலிட்டி வேணுமோ அப்படி பண்ணிக்கோங்க. எனக்கு அந்த பிக்சர் எடுத்துக்கிறேன். இந்த பிக்சரை கொஞ்சம் அப்படியே அமுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா டவுன்லோட் இமேஜின்னு கேட்கும். டவுன்லோட் பண்ணிட்டேன். அந்த பேர் கேட்கும், ஃபைல் பேர் வேணா போட்டுக்கோங்க, இல்லாட்டி விட்டுருங்க. டவுன்லோட் அடிச்சு ஓப்பன் கொடுப்போம். ஓப்பன் கொடுத்தோன்னே இப்படி தான் வரும். வந்தோடனே நான் இழுத்து விடுவேன். அது வேணும்னே இழுத்து விட்டேன், சும்மா இழுத்து விட்டேன். அதை நீங்கள் இழுத்து விட்டுறாங்க. அப்புறம் நம்ம கேலரியை மீட் பண்ணலாம். வந்தாச்சு கேலரிக்கு, ஏன்டா ஃபோட்டோலாம் காட்டல அப்படின்னு காட்டக்கூடாது. அப்புறம் இது நல்லா இருக்கா, இந்த பிக்சர் சும்மா டவுன்லோட் பண்ணேன். இந்த தளபதி விஜய் பண்ணிச்சுக்கலாம், சூப்பர். நான் விஜய் ஃபேன் கிடையாதுப்பா, ஹிப்ஹாப் நம்மள ஃபேன். நான் தப்பாக நினச்சிக்கிறேன், முதல்ல விஜய் ஃபேன் தான். சரி, ஓகே. இந்த எப்படி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் பெல் சிம்மில் டச் பண்ணிடுங்க. பாய் பாய்.